Hello viewers, welcome to Homemaking with Vaishu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் Black Pepper Tea எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Black Pepper Tea ரொம்ப ஃபேன்சியாக இருக்குல்ல இந்த பேர். இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பாட்டியெல்லாம் பண்ணுற மிளகு கஷாயம் தான். பெப்பரில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற எந்த பொருளுமே நம்ம செல்ஸை சீக்கிரம் ஹீல் பண்ணுறதுக்கு உதவும். பெப்பரில் விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சினாலே நோய் எதிர்ப்பு சக்தி தான். சளி, மூக்கடைப்பு, செஸ்ட் கன்ஜெஷன், பாடி பெயின், அப்புறம் மசில் ஏக்ஸ், இது எல்லாத்தையும் மிளகு க்யூர் பண்ண ஹெல்ப் பண்ணும். ரீசன்ட் டைம்ஸில் இதெல்லாம் கொரோனா சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். ஸோ இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோ பிளான் பண்ணோம். நம்ம பாட்டிலாம் சொல்லி கேட்டிருப்பீங்க, நம்ம தும்மிட்டு இருந்தாலோ இல்லை இருமிட்டு இருந்தாலோ மிளகை தண்ணியில் போட்டு சாப்பிட்றி உடம்பு கலகலான்னு ஆகிடும்னு. உடம்பு கலகலான் இருந்தால் அது ஒரு தனி சந்தோஷம் தானே. சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த டீ பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் பெப்பரும் 2 கப்ஸ் வாட்டரும் எடுத்துக்கோங்க. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் இந்த 1 டேபிள் ஸ்பூன் மிளகை போட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியமோட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. மிளகு பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்படி மிளகு அழகாக பொரிஞ்சு எக்ஸ்ட்ரா டார்க் ஆனோன்னே நம்ம இந்த 2 கப் வாட்டரை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லானா ரொம்ப நல்லா கொதிக்கணும். அதாவது எப்படின்னா, நம்ம ஊற்றின 2 கப் தண்ணி 1 கப் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கஷாயம் நல்லா கொதித்து அப்படியே ஹாஃபாக ரெடியூஸ் ஆகிருக்கு. பெப்பரில் உள்ள எல்லா நியூட்ரியன்ஸும் இந்த வாட்டரில் நல்லா இன்ஃப்யூஸ் ஆகிருக்கு. இதை நம்ம அப்படியே வடிகட்டிட்டு குடிக்க வேண்டியது தான். இந்த கஷாயத்தை நீங்கள் அப்படியே குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா தேன் இல்லை பனங்கல்கண்டு சேர்த்து குடிக்கலாம். தேன் பனங்கல்கண்டு சேர்த்து குடித்தா இருமல் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எனக்கு பர்சனலி இந்த கஷாயம் 1 or 2 டைம்ஸ் எடுத்துட்டாலே ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.